Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கோயம்புத்தூர்ல உள்ள Aarifa Traders உடைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் உடைய ஆஃபர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படினா உக்கடம் கரும்புக்கடையில லொகேட் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ்க்கு சில நிமிடம் உங்களுடன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஸ்டீல் ஃப்ரிட்ஜஸ் தான் இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல். இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் ஃப்ரிட்ஜ் வேர்ல்பூல் பிராண்டில் எம்ஆர்பி வந்து 42,500 வருது. ஆஃபர் ப்ரைஸில் இவங்க 27,500க்கு தராங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. கீழே ஒரு ட்ராயர் கொடுத்துருக்காங்க, நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி. கீழே வந்து அது ஓப்பன் பண்ண முடியல, தெர்மாக்கோல் ஷீட் இருக்கனால. நெக்ஸ்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டில். இது வந்து பர்பிள் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்து 23,000. நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவும் கோத்ரேஜ் பிராண்ட் தான். இதுவும் பர்பிள் கலர் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,500 வருது. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இதுவும் கோத்ரேஜ் மாடலில் தான். இதுவும் ஒரு கலர்ஃபுல்லான ஃப்ரிட்ஜ் தான். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 வருது ஆஃபர் ப்ரைஸ். நெக்ஸ்ட் அதுக்கு பக்கத்துலேயே உள்ள அந்த பர்பிள் கலர் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் 23,000 வருது. நெக்ஸ்ட் இந்த மாடல் அதுலேயே மெரூன் கலர் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டில் ஆஃபர் ப்ரைஸ் 19,500 வருது. டபுள் டோர் தான். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டீல் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா மார்க்யூ அப்படிங்கிற பிராண்டில். பார்க்கவே அவ்வளோ லுக்கு சூப்பராக இருக்குது, ராயல் லுக்காக இருக்குது. அந்த பீரோலாம் நம்ம திறக்கிற மாதிரியான டோர் இது. உள்ள இன்டீரியர் பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல லார்ஜ் ஃபேமிலிக்கெலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 66,000 வருது. இவங்க ஆஃபர் ப்ரைஸில் 45,000க்கு தராங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டரோலா அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நல்ல ஹை ரேஞ்சில் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்பவே ஒரு சூப்பரான மாடல்னு சொல்லலாம். ஆஃபரும் நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் உள்ள டெக்னாலஜி பார்த்திங்கன்னா அடாப்டிவ் இன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்ம உள்ளே வச்சுருக்க லோடுக்கு தகுந்த மாதிரி கூலிங் அது எடுக்குது. அதனால் நமக்கு வந்து எனர்ஜி சேவ் ஆகுது, பவர் சேவ் ஆகுது. அந்த மாதிரியான டெக்னாலஜியில் இது டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் ஃபேமிலிக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ரேக்ஸ், நிறையா ட்ராயர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,03,000 வருது. ஆஃபர் ப்ரைஸில் 75,000க்கு தராங்க. கிட்டத்தட்ட 30,000 நமக்கு டிஸ்கவுண்ட் ஆகுது. இந்த மாதிரி ஹை பட்ஜெட் ஃப்ரிட்ஜ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆஃபர். நெக்ஸ்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங் பிராண்டில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. இதுவும் ஒரு ஸ்டீல் மாடல் தான். இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோடைய ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44,990 வருது. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 30,500க்கு தராங்க. நெக்ஸ்ட் அதே மாடல் ஸ்டீல் ஃப்ரிட்ஜு டபுள் டோர் வேர்ல்பூல் பிராண்டில் பார்த்தோம் அப்படின்னா 26,000 வருது ஆஃபர் ப்ரைஸு. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 34,400 வருது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்ஜி கம்பெனியில் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 31,000, ஆஃபர் ப்ரைஸ் 24,000 போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டில் 18,000 ஆஃபர் ப்ரைஸ் வருது. இந்த ஃப்ளவர் டிசைன் மெரூன் கலர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னாலும் 23,000 வருது ஆஃபர் ப்ரைஸ். நெக்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் கம்பெனியில் பார்க்கவே ஒரு மாதிரி ஸ்லிம்மாக அதோட டிசைனே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஆஃபர் ப்ரைஸ் வந்து 22,000 வருது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் ஃப்ரிட்ஜ் அங்கே வச்சுருந்தாங்க. ஃப்ரிட்ஜ் வாங்குகிற ஐடியா உள்ளவங்க அங்கே போய் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா எல்லாமே நல்ல ஆஃபர் போட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் எல்லா பிராண்டுமே அங்கே அவைலபிளாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ஸ்க்கு கூட நல்ல ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்ல பிராண்டடான கம்பெனிஸ் தான். மார்க்யூ, கேலன்ஸ், எல்ஜி, வேர்ல்பூல் இந்த மாதிரி நல்ல பிராண்டட் கம்பெனிஸ் எல்லாமே அங்கே அவைலபிளாக இருந்தது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 40%, 50%, சில ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 70% வரைக்குமே ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு ஐடியா உள்ளவங்க கண்டிப்பாக இங்கே போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபர் கிடைக்கும். ஃப்ரண்ட் லோட், டாப் லோட் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் கூட நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. சான்சுய்,
ப்ரெஸ்டீஜ், பிஜிஎன் இந்த மாதிரி நல்ல நல்ல பிராண்ட்ஸில் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. இதோடைய ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4800 to 5000 வரும். ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் 2500க்கு தான் அவங்க தராங்க. இந்த கிளாஸ் டாப் ஸ்டவ் பார்த்திங்கன்னா நிஜமாகவே சூப்பரான ஆஃபருங்க. இதோடைய எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 5500 வருது. வெறும் 1500க்கு கொடுக்குறாங்க பிஜிஎன் பிராண்டில். நிஜமாக இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக ரொம்பவே சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். ஒரு கிளாஸ் டாப் ஸ்டவ் வந்து 1500க்கு கிடைக்கிது, அதுவும் பிஜிஎன் பிராண்டில் உள்ளது அப்படின்னா நிஜமாகவே இது சூப்பரான ஆஃபர் தான். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டவ் பார்த்திங்கன்னா லியோ பிராண்டில் 1200 வருது. மிக்சி கிரைண்டர், ஜூஸர் இந்த மாதிரி இதுக்கு கூட ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த மாஸ்டர் ஷெஃப் வேகா மிக்சி பார்த்திங்கன்னா எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 5490 வருது. ஆஃபர் ப்ரைஸில் 2800க்கு தராங்க. நெக்ஸ்ட்டு இந்த மிக்சிலாம் பார்த்திங்கன்னா 500 வாட்ஸ் உள்ளது 1500க்கு தராங்க. நெக்ஸ்ட்டு இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 1300 வருது. நெக்ஸ்ட்டு இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா 400 rupees வருது. இது வந்து மிக்சி மகாராஜா பிராண்டில் மிக்சியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜூஸராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். போஸ் கம்பெனியில் மிக்சி கூட இருக்குது. இதோடைய எம்ஆர்பி வந்து 8750 வருது. ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் 6000க்கு தராங்க. ப்ரெஸ்டீஜ், மகாராஜா அந்த மாதிரி எல்லா பிராண்டட் கம்பெனிஸும் வச்சுருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு இந்த டேபிள் டாப் விஜயலக்ஷ்மி வெட் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 6500 வருது. ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் 3000க்கு தராங்க. உஷா பிராண்ட், பஜாஜ் பிராண்ட் இந்த மாதிரி நிறையா பிராண்ட்ஸில் மிக்சி அவைலபிளாக இருக்காங்க. டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேனுக்கெலாம் கூட ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா 1800 rupees வருது ஆஃபர் ப்ரைஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சில நிமிடம் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.